வெஸ்ட்டு கேட் 2 என்ன லொக்கேஷன் போட்டிருக்கு எங்கே அந்த இடத்துல தான் நிற்கிறோம். கொஷின் மார்க் அழிக்கிற மாதிரி பார்த்து என்ன உள்ள ஒன்றுமே இல்லை. ஓ இந்த இருக்கா என்னடா போட்டிருக்கான் இது பாஸ்வேர்டு என்ன இந்தா போட்டிருக்கேன் யூஸ் கேட் கோட் என்ன கேட்டு கேட் வெஸ்ட்டு 2. ஓ நம்ம இடத்த மேப்பாக நினைக்கிறேன். இப்படி ஈஸியாக கொடுத்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்ல. ஃபஸ்ட்டு இது மட்டும் தாங்க மண்டகாயை விட்டுட்டேன். அதில் மாதத்தை போட்டு பின்னாடி வருஷத்தை எவனா 4 தான் போடுவானா. எங்கே அது நோட்டை காணா. ஐயோ எங்கே இருக்குது 0451. ஓகே 04 மறந்துடாதப்பா. அதுக்குள்ளே வாங்க போடுவோம். முதல் 04 இல்லை விட 51 சர்ன்னு பறக்க கொடுக்கா வெயிட் 51. ஓகே என்ட்ரு ஒர்க் ஆயிடுச்சே. ஆமாக்கா 17 புல்லட் இது ஆணி 20 போதை மாத்திரை கார்டு ஃப்ளோ. யார் அந்த கார்டு என்னங்க இது நெபுலா மாதிரி இருக்கா பார்க்க. சொசைட்டி ஆஃப் சாம்பியன்ஸ் தண்ணி பவர் வச்ச போல் அதான் ஃப்ளோ வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க நெபுலா மாதிரி இருக்கா ப்ளூ கலரில். சரக்கு போதை மாத்திரை நட்டு போல்ட்டு பிறக்கிறதுக்கு எப்படியே பிறக்குனா இப்படி. ஓ